ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. வெல்கம் டு மெல்ரோஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி ஃப்ரைடேங்க. மார்னிங்லேருந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் இப்படி தான் இருந்துச்சு. சரியான மழைங்க. இங்கே குளிர் பார்த்திங்கன்னா கையெல்லாம் வெளியே வச்சாலே உறைஞ்சி போகிற அளவுக்கு குளிர் இருக்குங்க. இப்போ டிசம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் இப்படி தாங்க நல்ல மழை இருக்கும். இங்கே ஏப்ரல்லேருந்து ஜூலை வரைக்கும் நல்ல குளிருங்க. மழைக்கு அதுவும் கார்டன் பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஊரில் பார்த்திங்கன்னா பொல்யூஷன் ரொம்ப கம்மிங்க. இங்கே மெயினாக அக்ரிகல்ச்சருக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் தராங்க. கார்டன் நல்லா பார்க்குறதுக்கு மழைக்கு அதுவும் செம்மையாக இருந்துச்சுங்க. நல்லா க்ரீனரியாக இருந்தது. இன்றைக்கி ஃப்ரைடேனால கார்டன்லேருந்து கொஞ்சம் ரோஸ் பிக் பண்ணிக்கிட்டோங்க. தேர்ஸ்டே ஃப்ரைடே மட்டும் கார்டன்லேருந்து மோஸ்ட்லி பூவை எடுத்து கொஞ்சம் சாமிக்கு போட்டு பூஜை பண்ணுவோங்க. பாருங்கள், இந்த கிளைமேட்டுக்கு இந்த பூவை பிக் பண்ணவே முடியல, அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. பார்க்கவே இந்த கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த ஃப்ளவர்ஸை பிக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே குளிர் நடுங்கவே ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்தளவுக்கு குளிராக இருந்துச்சு. இப்படி தாங்க நாங்கள் பூஜை பண்ணியிருந்தோம் ஃப்ரைடே அன்னைக்கு. எங்கள் பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா இந்த சாய்பாபா ஷீரடியிலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோங்க. இந்த சக்கரத்தாழ்வார் பார்த்திங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸோடு கொஞ்சம் பீஸா சாப்பிட்லான்னு மாலுக்கு வந்திருந்தோங்க. நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோன்னு பார்த்திங்கன்னா இந்த காம்போ ஆஃபர் தாங்க வாங்கியிருந்தோம். பீஸா வித் பொட்டேட்டோ ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை அண்ட் தென் கூல்ட்ரிங்க்ஸ் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுக்கு ஒரு காம்போ பேக் இது. அந்த ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சின்ன சின்ன நோட்ஸ்லாம் இந்த வாலில் ஸ்டிக் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த நோட்ஸ்லாம். நம்ம இன்றைக்கி என்ன வாங்கியிருந்தோம்னு பார்த்திங்கன்னா சிக்கன் சீஸ் பீஸா தாங்க வாங்கியிருந்தோம். ரொம்ப ஸ்பைசஸ்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த சிக்கன் ஜாம்பியன் ஸ்டைலில் குக் பண்ணியிருந்தாங்க சிக்கன் பீஸா. அந்த பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா ஏர் ஃப்ரையரில் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. ஆயிலெலாம் இல்லாமல் நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இது தாங்க நான் சொன்ன சிக்கன் சீஸ் பீஸா. ஸ்பைசஸ்லாம் ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. பட் ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா ஆம்பியன் ஸ்டைலில் குக் பண்ணதுனால இது வெறும் ஸ்வீட்டாக தாங்க இருந்துச்சு. அந்தளவுக்கு எனக்கு சிக்கன் அந்தளவுக்கு பிடிக்கல. பட் ஆனால் பீஸா பொட்டேட்டோ ஃப்ரையும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் டிக்கா பீஸா தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது நம்ம ஊர் ஸ்டைலில் நல்லா இருந்துச்சு ஸ்பைஸியாக. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.